வச்சு கூடலூர் போறவளே உன் கூட கொஞ்சம் நானும் வரேன் கூட்டிக்கிட்டு போனா என்ன ஒத்தையில நீயும் போனா அது நியாயமா உன்னுடனே நானும் வரேன் ஒரு வாரமா நீ வாயேன்னு சொன்னாலே வாழ்வேனே ஆதாரமா நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி. இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளருக்கு முதல் வாழ்த்துக்கள். இங்கே கூடியிருக்கும் கலைஞர்கள், இயக்குனர், தயாரிப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த ஒரு சோறு பதத்தை பார்த்து விட்டு பேசுகிறேன். நான் ஏதோ பார்க்காம வாழ்த்துக்கள் அப்படின்னு கண்மூடித்தனமாக சும்மா அன்புனால் மட்டும் சொல்லாமல் ஒரு அருகதையோடு சொல்கிறேன். இந்த படத்தை பார்த்தேங்கிற அருகதையோடு சொல்கிறேன். நல்லா இருக்குது. இந்த மாதிரி சினிமாக்களை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யதார்த்தமான பாத்திரங்கள், நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஆள் சினிமாவில் இருக்கணும், நமக்கு கேட்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு இந்த மாதிரி இசை இருந்தால் நல்லாயிருக்குன்ற ஆசைப்படுற ஒரு விஷயம் வரணும். இதுதானே நான் எனக்கு இது மாதிரி தான் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னு மற்ற இயக்குனர்களும் மற்ற தயாரிப்பாளர்களும் நினைக்கிற மாதிரி ஒரு படம் வரணும். அந்த சாயல்கள் இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. லொக்கேஷன்லாம் நல்லா இருக்குது, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது, நடிகர்கள்லாம் யதார்த்தமாக இருக்காங்க, அமானுஷ்யமான ஒரு தன்மை இல்லாமல் மனிதர்களாக எனக்கு தென்படுகிறார்கள். இசை அவருக்கு தொடர் வெற்றிகள் வந்துட்டு இருக்கு. இதுவும் அந்த வரிசையில் சேரும் என்ற நம்பிக்கையில் எனக்கு இருக்கிறது. முக்கியமாக இதில் இருக்கும் ஆர்வம் எனக்கு தெரிகிறது. மற்ற படங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்ன கணக்கு வழக்கு இருக்குங்கிறதெல்லாம் தெரியும். வெளியே என்னதுக்காக ஆசைப்பட்டாங்க, என்ன இது பண்ணுறாங்க, யாரை நோக்கி படத்தை எடுத்திருக்காங்க, அதெல்லாம் தெரியும். அதாவது முக்கியமாக என்னென்னா, ஒரு நடிகர்கள் இப்போ எங்களை மாதிரி வேற ஒருத்தரை சொல்ல வேணாம், என்ன மாதிரின்னு வச்சுங்களேன், இந்த நடிகரை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு கதை சொல்லியிருக்காங்க, அதில் ஏமாந்து இவர் கதையை ஒத்துக்கிட்டு இருக்காரு, ஆனால் ஆடியன்ஸ் ஏமாறலன்னு தோணும். அந்த மாதிரி இல்லாமல் இது ரசிகர்களை நோக்கி என்னென்ன சினிமா பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த சாயலில் ஒரு சினிமா எடுத்திருக்கிறதாக எனக்கு தோன்றுகிறது. அதற்கான வாழ்த்துக்கள் இயக்குனருக்கு, எழுத்தாளருக்கு, இது கூட நின்று நடத்தின எல்லாருக்கும். ஏன்னா சினிமாவில் ஐடியா யார் வேணால் கொடுக்கலாம், அதுவும் படம் பார்த்த உடனே யாம வேணால் கொடுக்கலாம். இதை எப்படி எடுத்திருக்கலாம், அப்படி எடுத்திருக்கலாங்கிறது அதை செய்யும்போது, உருவாக்கும்போது. இந்த படத்தில் பார்த்தேன், குடைவரை கோவில்கள்னு பார்த்தேன். பார்க்கும்போது கோவில்னு தெரியுது, ஆனால் அதை தலைகீழாக குடையணும், சாக்ஸை உள்ளேருந்து உருவுற மாதிரி முதல்லையே யோசிக்கணும், கலசத்தை யோசிக்கணும், அப்புறம் கர்ப்பகிரகத்தை யோசிக்கணும். அந்த மாதிரி சினிமா எடுக்கிறதும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா ரிவர்ஸில் யோசிக்கணும். அது ரிலீஸ் டேட்டை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும், அப்புறம் யார் கதாநாயகர்கள், அவங்க தேதி, இந்த தேடல்களில் உங்களுக்கு எடுக்க வேண்டிய கதை, சொல்ல வந்த கதையெல்லாம் காணாமல் போயிடும். மத்தியானத்துக்குள்ளே முடிக்கணும், லொக்கேஷனல் பர்மிஷனில், இது ஆடியன்ஸுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அதை தான் நம்ம பட்டுக்கிட்டு இருக்கோம். ஹீரோ கோச்சிக்கிட்டாரு, ஹீரோயின் கோச்சிக்கிட்டாங்க, 2 ஹீரோயினில் ஒருத்தருக்கு சண்டை வந்துடுச்சு, தயாரிப்பாளர்களுக்கு நடுவில் ஒரு வித்தியாசம். இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். இதையெல்லாம் கடந்து ஒரு குடும்பமாக செயல்படும் படங்கள் மட்டுமே வெற்றியின் முதல் படியில் கால் வைக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் வெற்றிக்கான எல்லா விதையையும் நட்டு விட்டீர்கள் என்று தான் அர்த்தம். இனி அறுவடை தான் பாக்கி. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.